ஹை கைஸ், ட்ரெயின்ற இந்த ட்ராமாவோட அடுத்த வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஓப்பனிங் சீன்லேயே ட்ரீம் வேர்ல்டு ஹீரோவான டூன் வந்து அவங்க அப்பாவை காணும்னு தெரிஞ்சுட்டு வெளியில் வந்து அவங்க அப்பாவை தேடி வந்துட்டுருக்காங்க. அதே டயத்தில் அவங்க அப்பா ஒரு இடத்துல நிற்கிறதையும் பார்த்துடுறாங்க. அப்போது ஒரு கார் வந்து அவங்க அப்பாவை இடிக்க வருது. நம்மளோட ட்ரீம் வேர்ல்டு ஹீரோ டூன் வேகமாக ஓடி போய் அவங்க அப்பா வந்து காப்பாற்றிடுறாங்க. அப்பா நீங்கள் நல்லா தானே இருக்கீங்கன்னு கேட்டுட்டு இருக்கும்போது பின்னாடி வந்த இன்னொரு கார் வந்து நம்ம ட்ரீம் வேர்ல்டு ஹீரோவான டூனே சரி அவங்க அப்பாவையும் சரி இடிச்சிடுது. இப்போ வந்து அந்த இடத்துக்கு வேற ஒரு பர்சன் வந்து வர்றாங்க. யாருன்னு நம்மளுக்கு வந்து காமிக்கலை. இப்போ வந்து அவங்க அப்பாவை வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. அதான் நம்ம ஹீரோட அப்பாவை செக் பண்ணி பார்க்கும்போது அவர் வந்து இறந்து போயிட்டாங்க. இப்போ நம்மளோட ட்ரீம் வேர்ல்டு ஹீரோவான டூன் கிட்ட வந்துட்டு அங்கே பக்கத்தில் வந்து ஒரு செயின் இருக்குமா, அது வந்து எடுக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம ட்ரீம் வேர்ல்டு ஹீரோ டூன் வந்து உயிரோட தான் இருக்கிறாங்க. அந்த ஆளோட காலை பிடிச்சிட்டு நீ தானே அது 12 வருஷத்துக்கு முன்னாடியும் சரி இப்போவும் சரி அந்த கொலை பண்ணிட்டு இருக்க அந்த கில்லர் நீ தானே அப்படின்னு கேட்கும்போது இப்போ தான் அது யாரே காமிக்கிறாங்க. அது வேற யாரும் இல்லை, நம்மளோட டாக்டர் தான். டாக்டர் வந்து அவரோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சிட்டு எனக்கு ரொம்ப சோகமாக இருக்குப்பா, அப்பாவும் பையனும் ஒரே நாளில் இறந்து போக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி நல்லா நெரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம ட்ரீம் வேர்ல்டு ஹீரோ எப்போவுமே கெத்து கெத்துன்னு இருந்தவர் இப்போவும் சிரிச்சுக்கிட்டு நீ என்ன நினச்சிட்டு இருக்கிற, நான் செத்தா உன்னோட இது வந்து எண்ட் ஆகாது, நீ இதுக்கப்புறம் இன்னும் கொலை பண்ணுவேன்னு நினச்சிட்டு இருக்கியா, நான் செத்தாலும் நான் திரும்பி வருவேன்டா, உன்னை வந்து என்னோட கையால் தான் கொலை பண்ணுவேன், நான் வந்து உன்னை கண்டிப்பாக பிடிப்பேன் பாரு அப்படின்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு நீ இப்போ சாவுடி, அதுக்கப்புறம் வந்து நீ என்னை பிடிக்கிறதெல்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு அவரோட கழுத்தை நெரிச்சு நம்ம டூன் வந்து அங்கேயே இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் அங்கேருந்து கிளம்பி போகும்போது தான் நம்மளோட ரியல் வேர்ல்டு ஹீரோவான டூன் வந்து அந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. இப்போ அவர் அங்கே வந்ததுமே அவங்க அப்பாவும் சரி அது மாதிரி இந்த உலகத்தோட டூன் இறந்து கிடக்கிறத பார்த்துட்டு நின்றுட்டு இருக்கும்போதே பின்னாடியே நம்மளோட ஹீரோயினும் வந்துடுறாங்க. அவங்க வந்தது ஃபஸ்ட்டு நம்ம ஹீரோட அப்பா இறந்து கிடக்கிறது தான் பார்ப்பாங்க. அதுக்கு பக்கத்துலேயே நம்ம ஹீரோ மாதிரியே அச்சஸெல்லாம் வந்து இருக்கிற இன்னொருத்தரை பார்த்துட்டு அவங்க நம்ம ஹீரோயின் வந்து பயங்கரமாக ஷாக் ஆகி நின்றுட்டு இருக்காங்க. இங்கே நம்மளோட ஹீரோ வந்து ஒரு இடத்துல உட்காந்து அழுதுட்டு இருக்கும் போது இப்போ அவங்க நம்ம ஹீரோட டீம் மெம்பர்ஸ் அது மாதிரி சீஃப் ஆஃபீஸர் எல்லாமே வந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோக்கு வந்து பயங்கரமாக தலைவலிக்க ஆரம்பிக்குது. அப்போ அவங்க அப்பா வந்து அந்த உலகத்தில் இறந்து போன ஞாபகங்கள் எல்லாம் வரவும் அவர் எழுந்து போகும்போது தான் அவங்க அப்பாவுக்கு ஃபியூனரலுக்காக அந்த ஃபோட்டோவில் டெக்கரேஷன் பண்ணிலாம் எடுத்துகிட்டு வரதை பார்த்துட்டு சீஃபுக்கும் அப்போ தான் தெரியுது, அங்கே இருக்கிற எல்லாருக்குமே அப்போ தான் தெரியுது ஹீரோட அப்பா வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. இங்கே நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா யங் மீனை கூப்பிட்டுட்டு வந்திருக்காங்க. அவங்க யங் மீன் வந்து அங்கே ஹீரோவோட அப்பாவோட டெட் பாடியை பார்த்துட்டு அங்கிளுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கும்போதே நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்கு பக்கத்துலேயே இருக்க நம்மளோட இந்த உலகத்தோட டூனோட டெட் பாடி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து எடுத்து காமிக்கிறாங்க. இவங்க பார்த்ததுமே அப்படியே ஷாக் ரியாக்ஷனில் தான் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா இவங்க யாருன்ற அடையாளத்தை வந்து எனக்கு பார்த்து சொல்லுங்கள், கைரேகையை கொஞ்சம் செக் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் இப்போ நம்ம ஹீரோ வந்து வாஷ்ரூமில் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே நம்மளோட யங் மீன் பயங்கரமாக அழுதுட்டு இருக்கிறாங்க. யார் இப்படிலாம் பண்ணது, என்னோட டூனை யார் இப்படி பண்ணது அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோயினே அவங்களோட பேக்கை வாங்கிட்டு போயிட்டு நம்ம ட்ரீம் வேர்ல்டு ஹீரோவான அந்த அவரோட கைரேகையை வந்து செக் பண்ணி பார்க்கும்போது போலீஸ் ஆஃபீஸர் டூன் அப்படின்னு சொல்லிட்டு வருது. இப்போ நம்ம யங் மீன் வந்து அழுதுட்டு இருக்கு. அப்படியே திரும்பி பார்த்தா நம்ம ரியல் வேர்ல்டு ஹீரோவான டூன் வந்து அங்கே நிற்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே பயங்கர ஷாக்கில் நிற்கும் போது யங் மீன் வந்து இங்கே டூன் இறந்து கிடக்குறான், அப்போ இங்கே நிற்கிறது யாருன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போதே நம்ம ஹீரோயின் வந்து நம்மளோட ரியல் வேர்ல்டு ஹீரோ கிட்ட போய் உண்மையை சொல்லு, யார் நீ, அங்கே இறந்து கிடக்கிறவங்க தான் டூன், நீ யார் அப்போ அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதுக்கு நம்மளோட ஹீரோ வந்து நான் தான் டூன், இறந்து கிடக்கிற டூவனும் நான் தான், இங்கே இருக்கிறதும் டூவன் தான் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு நம்ம ஹீரோயின் வந்து நல்லா குழப்பி விட்டுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஹீரோ வந்து மறுபடியும் போய் அவரே அந்த கைரேகை மிஷினில் வச்சு செக் பண்ணி பார்க்கும்போது அந்த மிஷின்லேயுமே நம்மளோட ஹீரோவோட நேம் அதான் டூவன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வருது. நம்ம ஹீரோயினுக்கு வந்து ஒன்றுமே புரியலை, அது எப்படி ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி டூவன் அப்படின்னு சொல்லிட்டு வரும்னு பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ வெளியில் ரெண்டு பேருமே யங் மீனே நம்ம ஹீரோயினே கூப்பிட்டுட்டு போயிட்டு இன்னொரு உலகம் இருக்குது, கரெக்டாக 9:35 ஒரு ட்ரெயின் வரும், அன்றைக்கி மழை பெஞ்சிச்சுன்னா அந்த உலகத்துலேருந்து இந்த உலகத்துக்கு நம்மளால் ட்ராவல் பண்ண முடியும், அந்த ட்ரெயினோட நம்பர் 8210 அப்படிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க சொல்கிறது எதையுமே கேட்காம யங் மீன் அங்கேருந்து கோவமாக கிளம்பி போகும்போது நம்ம ஹீரோ வந்து பின்னாடியே தான் போகிறாங்க. பின்னாடி போயிட்டு யங் மீன் நான் சொல்கிறத கேளு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு யங் மீன் வந்து நீ யாரா வேணா இரு, ஆனால் என்னோட டூன் வந்து இன்றைக்கி இறந்து போயிட்டான், ஆனால் அவனை ஒரு அனாதை போனமாக இப்படி வந்து ஒரு இடத்துல ஒழிச்சு வச்சுருக்கிற காரணம் வந்து நீ இந்த உலகத்தில் இருக்கிறதுனால தான், நீ சொல்கிற எந்த ஒரு விஷயத்தை என்னால் நம்ப முடியாது, என்னோட டூன் இறந்தது காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு யங் மீன் அங்கேருந்து கோவமாக போயிடுறாங்க. நம்ம ஹீரோயின் வந்து நம்மளோட ஹீரோ கிட்ட வந்துட்டு டீம் லீடர் நீங்கள் சொல்கிறது எதையும் என்னால் நம்ப முடியல, ஆனால் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இன்றைக்கி நம்ம ஹீரோவோட அப்பாவோட ஃபியூனரல் வேறு, ஆனால் ஹீரோயின் வந்து அங்கே இல்லை. ஹீரோயின் இப்போ எங்கே இருக்காங்கன்னா அங்கே இருக்கிற ரயில்வே ஸ்டேஷனுக்கு தான் போயிருக்காங்க.
இன்னொரு உலகம், ட்ரெயின் வரும், இதெல்லாம் நம்புகிற மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ மறுபடியும் ஆஃபீஸ்க்கு திரும்பி வரும்போது அங்கே டாக்டர் வந்து நிற்கிறாங்க. டாக்டர் நம்மளோட ஹீரோயின் கிட்ட என்ன ஆஃபீஸில் யாரையுமே காணோம், ஏதாச்சும் ஃபங்க்ஷனா அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்படி ஹீரோவோட அப்பா வந்து இறந்து போயிட்டாங்க, அதனால ஃபியூனரலுக்கு எல்லாருமே போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவர் நம்ம டாக்டர் வெளியில் வரும்போது என்னது டூனோட அப்பா மட்டும்தான் இறந்து போனாங்களான்னு யோசித்து பார்த்துட்டே வர்றாங்க. இப்போ நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஹாஸ்பிட்டல் முன்னாடி வந்து ஒரு கார் நின்றுருக்கும். அந்த கார் பாக்ஸில் வந்து ஏதாச்சும் ஆக்சிடென்ட் பண்ண வேனு இல்லைன்னா அந்த ட்ரக்கோட ரெக்கார்ட்ஸ் இருக்கான்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஆஃபீஸர்கிட்ட வந்து இதில் ஏதாச்சும் எவிடன்ஸ் கிடைக்குமான்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போகிறாங்க. அவர் பார்த்துட்டு, மேடம் இது யார் உங்களோட ஃப்ரெண்டோட ஆக்சிடென்ட் கேஸ் அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோயின் வந்து இல்லை, எங்கள் டீம் லீடரோட அப்பா தான் இறந்து போயிட்டாங்க, நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. இங்கே நம்மளோட டாக்டர் வந்து அந்த ஃபியூனரல் அட்டென்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து நிற்கும்போது பின்னாடியே யாரோ வர்றாங்க. யார்டான்னு திரும்பி பார்த்தா நம்மளோட ஹீரோ தான் இருக்காங்க. இவர் பார்த்ததுமே கொஞ்சம் ஜர்காயிடுறாங்க. இவன் எப்படிடா உயிரோட வந்தான்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது இப்போ உள்ள ஃபியூனரல் நடக்கிற இடத்துக்கு வந்து கூப்பிட்டுட்டு போயிடுறாங்க. அங்கே எல்லாருமே வந்து அந்த ஊதுபத்தி மாதிரி இருக்கிறது வந்து ஏற்றி வச்சு தான் சாமி கும்பிடுவாங்க போல். அதனால் வந்து ஊதுபத்தி ஏற்றி வைக்கலான்னு போகும்போது நம்மளோட டாக்டருக்கு தான் கை நடுங்கிற மாதிரி அந்த வியாதி இருக்கும்ல, அவனுக்கு அப்போ பார்த்து கை பயங்கரமாக நடுங்க ஆரம்பிச்சிருது. ஹீரோவும் வந்து இதை கொஞ்சம் நோட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இவர் என்ன நம்ம டாக்டர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கை 2 கையை வந்து சேர்த்து வச்சு எப்படியோ கடைசியாக அந்த ஊதுபத்தியும் ஏற்றி வச்சிடுறாங்க. இப்போ வந்து 2 பேரும் மாற்றி மாற்றி வணங்கிக்கணும் போல். அப்படி கீழே படுத்து வணங்கும் போது நம்மளோட டாக்டர் முன்னாடியே எழுந்து பார்த்துட்டு, இவன் கண்டிப்பாக எப்படி உயிரோடு இருக்க முடியும், இவனை நம்ம தானே அன்றைக்கி கொலை பண்ணோம், இவனுக்கு ஏன் நம்மளை அடையாளம் கூட தெரியல அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. நம்மளோட ஹீரோவும் அதுக்கப்புறம் எதுவும் சொல்லாமல் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ நம்ம ஹீரோக்கு வந்து என்ன இன்ஃபர்மேஷன் வந்திருக்குன்னா, உங்கள் அப்பாவை இடிச்சுட்டு போன அந்த கார் டிரைவர் வந்து கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இங்கே அந்த டிரைவர் என்ன பண்ணுறாங்கன்னா, தள்ளி நில்லுங்க, நான் வந்து யாரையும் கொலை பண்ணல, தள்ளி நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தில் சிசர் வச்சுட்டு பயமுறுத்திட்டு இருக்காங்க. ஹீரோ பின்னாடி வந்தவர் ஆல்ரெடி பயங்கர கடுப்பில் இருக்காங்க. ஒரே தான் அரைஞ்சிட்டு என்ன நினச்சிட்டு இருக்கு அப்படின்னு கேட்கும்போது அப்போ தான் ஒரு மூஞ்சை பார்க்குறாங்க. அது வேறு யாருமே இல்லை, ஃபஸ்ட் எபிசோடில் வந்து நம்ம ஹீரோ வந்து ஒருத்தவங்களை வந்து துரத்திட்டு போயிருப்பாங்களா, காரில் கூட சேஸ் பண்ணிவிட்டு சீஃப் பார்க்கோட பையன் அவர் தான். இவர் பார்த்தது என்ன ஒரு கோஇன்சிடென்ட், இவன் எப்படி இங்கே வந்திருக்கான். ஆனால் நம்ம ஹீரோக்கு நல்லாவே தெரியுது இவன் வந்து கண்டிப்பாக கொலை பண்ணியிருக்க மாட்டாண்டு. ஏன்னா அந்த உலகத்துக்கும் இந்த உலகத்துக்கும் என்னதான் வித்தியாசமாக இருந்தாலும் 2 பேருக்குமே வந்து கொஞ்சம் சேம் கேரக்டர் தான் இருக்கும். அந்த உலகத்தில் வந்து இவர் தான் ஃபஸ்ட்டு அந்த இடத்துல வந்து டெட் பாடிலாம் இருக்குன்னே சொன்னவர். அதை வச்சு இவர் கண்டிப்பாக கொலை பண்ணியிருக்க மாட்டான்னு தெரிஞ்சு இவரை பற்றி விசாரிக்கும் போது அந்த கழுத்தில் தழும்பு விழுந்திருக்குமா, அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்டுன்ற விஷயம் வந்து தெரியுது. ஹீரோ வந்து அவர்கிட்ட போயிட்டு, எதுக்கு எங்கள் அப்பா வந்து நீ கொலை பண்ண அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதுக்கு அவர் பார்த்துட்டு, இல்லை நான் யாரையும் கொலை பண்ணல, நான் அந்த 2 பேரையும் வந்து கொலை பண்ணல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஏன்டா எல்லாருக்குமே வந்து ஹீரோவோட அப்பா மட்டும்தான் இறந்து போன விஷயம் தெரியுமா, இவன் என்ன 2 பேருன்னு சொல்கிறாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, அன்றைக்கி வந்து நான் தெரியாமல் தான் அவங்க மேலே வந்து இடிச்சிட்டேன், ஐயோ அவங்க உயிரோடு தான் இருந்திருப்பாங்க, நான் இடித்த ஸ்பீடுக்கு நான் ரிட்டன் இறங்கி வந்து பார்க்கும்போது அங்கே ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் வந்து கழுத்தை நெரிச்சு வந்து கொலை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அதை நான் பார்த்தேன் அப்படி வந்து சொல்கிறாங்க. ஹீரோ வந்து நீ அவங்களோட மூஞ்சை பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு சட்டையை பிடிச்சி கேட்கும்போது இல்லை அன்றைக்கி ரொம்ப இருட்டாக இருந்துச்சு அதனால நான் பார்க்கல அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. ஆனால் இப்போ நம்ம ஹீரோக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு, அந்த இறந்து போன அந்த பொண்ணு வந்து ஏதோ ஒரு மெடிசன் வந்து சாப்பிடுன்னு சொல்லிட்டு. இங்கே நம்ம யங்மீனை தான் காமிக்கிறாங்க. அவங்க வந்து டூனோட டெட் பாடிக்கு முன்னாடி நின்று ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அன்றைக்கி ஒரு டைம் கூட டூன் வந்து கடைசியாக பார்க்க வந்திருப்பாங்களா, நம்ம யங்மீன் கூட கேட்டிருப்பாங்களா உனக்கு எப்படி நெத்தியில் அடிபட்டிருக்குன்னு. அவர் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு போனவர் ரிட்டன் நம்ம யங்மீனை தான் மீட் பண்ணலான்னு வந்திருப்பாங்க. வந்துட்டு எல்லா தப்புமே என் மேலே தான், நான் தான் வந்து நம்ம லவ்வில் வந்து சின்சியராக இல்லாமல் உன்னை விட்டுட்டு போயிட்டேன் அப்படின்னு சொன்னதை யோசித்து பார்த்துட்டு இவங்க பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. இப்போ காட்டால் நம்மளோட டூன் இங்கே வந்துட்டோம். இவங்க பார்த்துட்டு இப்போ எதுக்கு நீங்கள் வந்த அப்படின்னு கேட்கும்போது இப்போ நம்ம ஹீரோ வந்து என்ன பண்ணுறான்னா, இன்னொரு டூனோட டெட் பாடியை பார்த்துட்டு அவரோட கழுத்தை வந்து எடுத்து பார்க்குறாங்க. அந்த ஷர்ட்டை ரிமூவ் பண்ணி பார்க்கும்போது அவங்க கழுத்தில் வந்து அந்த கைரே காய்ச்சி வந்து பதிஞ்சிருக்குது. யங்மீன் நம்மளோட ஹீரோ கிட்ட அப்போ என்னோட டூன் இறந்து போனது ஆக்சிடென்ட்னால இல்லையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நம்மளோட ஹீரோ வந்து இது எதுவுமே கோஇன்சிடென்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போனவர் அந்த ஃபியூனரல் ஹாலுக்கு போயிட்டு சோகமாக உட்காந்துட்டு இருக்கும்போது நம்மளோட டூன் வந்து சொல்லியிருப்பாங்களா, நான் வேஸ்ட்டாக இருந்தாலும் நான் வந்து எல்லாரையும் காப்பாற்றிருக்கேன், ஆனால் நீ வந்து யாருமே காப்பாற்றலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறத வந்து யோசித்து பார்த்துட்டு இருக்கும்போது நம்மளோட ஹீரோயின் காட்ட அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ஹீரோ வந்து சமாதானப்படுத்தலான்னு நினைக்கும் போது நம்ம ஹீரோ வந்து அழுதுகிட்டே சொல்கிறாங்க, அவன் சொன்னது எல்லாமே உண்மைதான், நான் வந்து என்னோட அப்பாவை 2 டைம் வந்து இழந்துட்டேன், அந்த உலகத்தில் என்னால் காப்பாற்ற முடியல, இந்த உலகத்தில் என்னால் காப்பாற்ற முடியல,
எனக்கு பிடிச்சவங்க எல்லாருமே வந்து நான் இழந்துக்கிட்டே இருக்கிறேன். ஆனால் போன டைம் மாதிரி இந்த டைம் கண்டிப்பாக நடக்காது. அந்த கில்லர் யாருன்னு கண்டுபிடிச்சி இதுக்கப்புறம் அவனை வந்து நான் யாரையும் கொலை பண்ண விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்மளோட ஹீரோ வந்து டாக்டரை தான் மீட் பண்ணலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. இங்கே நம்மளோட டாக்டர் என்னென்னா, நான் எப்படி அவன் உயிரோடு வந்திருப்பான், அவன் வந்து செத்து இருப்பான் கண்டிப்பாக, ஆனால் இங்கே இருக்கிறது அப்போ யாருன்னு சொல்லிட்டு யோசித்து பார்த்துட்ருக்காங்க. அதே டயத்தில் தான் நம்மளோட ஹீரோவும் அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. இப்போ நம்மளோட ஹீரோயின் வந்து யங் மீனை பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. யங் மீன் நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு நான் உங்ககிட்ட கொஞ்சம் நேரம் பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு போனாங்க. நீ வந்து இப்போ இருக்கிற டூன்னு சொல்கிறதெல்லாம் நீ நம்புறியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதுக்கு நம்மளோட ஹீரோயின், எனக்கு வந்து அவங்கள நம்புறதா நம்பக்கூடாதான்னு எதுவுமே தெரியலை, ஆனால் இன்னொரு உலகம்னு ஒன்று இருந்துச்சுன்னா அந்த உலகத்துலையாச்சும் என்னோட அப்பாவும் சரி என்னோட அம்மாவும் சரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், அவங்கள வந்து என் வாழ்க்கையில் நான் கடைசியாக ஒரு டைம் ஆச்சும் மீட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நம்மளோட யங் மீன் அழுதுகிட்டே, என்னோட டூன் வந்து இறந்து போனதை என்னால் அக்செப்ட் பண்ணவே முடியாது, இன்னொரு உலகத்தில் இவன் தான் டூனாக இருந்ததானே நான் என்ன தான் பண்ணுறது, எனக்கு சத்தியமாக முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அழுகும்போது நம்மளோட ஹீரோயின் வந்து டூன் வந்து என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து அவருக்கு அந்த உலகத்தில் ரொம்ப பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக இருந்திருக்கீங்களா, இந்த உலகத்துல டூனுக்கு வந்து நீங்கள் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு தானா, நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறது மட்டுமே அவருக்கு ஹாப்பின்னு என்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்மளோட ஹீரோ வந்து டாக்டரை தானே மீட் பண்ண போயிருக்காங்க. டாக்டர்கிட்ட வந்து அன்றைக்கி வந்து எங்கள் அப்பாவுக்கு ஹிப்னோசிசம் பண்ணி பழசெல்லாம் ஞாபகம் வைக்கிறது உங்களுக்கு, எனக்கு, அப்புறம் சியோக்கு 3 பேத்துக்கு தான் தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த கில்லருக்கு எப்படி தெரிஞ்சு எங்கள் அப்பா வந்து கொலை பண்ண வந்திருக்கான் அப்படின்னு நம்ம டாக்டர்கிட்டே தான் கொஸ்டின் கேட்குறாங்க. டாக்டர் என்ன பதில் சொல்கிறதுன்னு முடிச்சுட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து சரி ஓகே நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிளம்பி போகலான்னு போய்கிட்டு இருக்காங்க. நம்ம டாக்டர் வந்து உங்களுக்கு யாராச்சும் அண்ணன் தம்பி இருக்காங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஹீரோக்கு வந்து டக்குன்னு ஒரு மாதிரி ஸ்டாப் ஆகி நின்றுட்டு ஏன் கேட்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை உங்களை மாதிரியே இந்த உலகத்தில் வந்து நான் வேற ஒருத்தவங்கள பார்த்துருப்பேன், ஒருவேளை நான் கூட தப்பாக பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோ அதுக்கு எனக்கு அண்ணன் தம்பின்னு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிருப்பாங்க. இங்கே நம்மளோட டாக்டர் என்ன பண்ணுறான்னா, ஒரு கையில் வந்து அடிபட்டு ரத்தம் சொட்டிகிட்டு இருக்குது. அந்த டயத்தில் யாருக்கோ கால் பண்ணிவிட்டு, உங்களுக்கு ஹண்டிங்டன் அந்த டிசீஸ் பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும்ல, அந்த டிசீஸ் இருக்க பேஷண்ட்க்கு வந்து டிமோனியான்னு ஏதாச்சும் மறுபடியும் டிசீஸ் வந்து அட்டாக் பண்ணுமா, இப்படி எக்ஸாம்பிளுக்கு என்ன சொன்னேன்னா, முன்னாடி ஒரு நாள் வந்து இறந்து போன கண்டிஷன்லேயே ஆக்சிடென்ட் ஆன கண்டிஷன்லேயே பார்த்த ஒருத்தவங்க நெக்ஸ்ட் டே மார்னிங்கே ரொம்ப நார்மலாக அந்த அடிப்பட்ட தழும்பு கூட இல்லாத லெவலுக்கு வந்து இருப்பாங்களா, அது வந்து எதுவும் இல்யூஷனில் அப்படி இருக்குமா அப்படின்னு வந்து கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு அந்த ஆப்போசிட்டில் இருக்கவங்க என்ன பதில் சொன்னாங்கன்னு தெரியல. டாக்டர் ஒரு மாதிரி வில்லத்தனமாக சிரிச்சிட்டு இருக்கிறாரு. இங்கே நம்மளோட ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அப்பாவோட கேஸ் ஃபைலில் தான் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதில் திடீர்னு என்ன கண்டுபிடிச்சாங்கன்னு தெரில, வேகமாக நம்மளோட ஹீரோக்கு தான் கால் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஹீரோ பார்த்துட்டு நீ வீட்டில் தானே இருக்கிற, என்ன இந்த டயத்தில் கால் பண்ணியிருக்க அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கில்லர் வந்து அவனுக்குரிய ஒரு பொருளை வந்து மிஸ் பண்ணிட்டு போயிட்டான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன பொருள் அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் நல்லா யோசித்து பாருங்களேன், உங்கள் உலகத்தில் மொத்தம் 6 டெட் பாடி கிடச்சிருக்கும், அந்த 6 டெட் பாடியிலையும் ஒவ்வொரு ஜுவல்ஸ் இருந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோ வந்து ஆமாம் அப்படின்னு சொல்லும்போது, இங்கே என்கிட்ட நிறைய ஜுவல்ஸ் இருக்குது, மொத்தமாக 13 பொருள் தான் வந்து எங்கள் வீட்டிலேருந்து காணாமல் போனது, ஆனால் இப்போ டோட்டலாக வந்து 14 பொருள் இருக்குது, ஒரு பொருள் வந்து அந்த கில்லர் தான் மிஸ் பண்ணிட்டு போயிருப்பான் போல் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஹீரோ பதறி போயிட்டு, இங்கே பாரு உனக்கு எதுனாலாச்சும் நீ எனக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணு, நீ வெளியில் எங்கேயும் இப்போ போகாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோயின் ஓகே டீம் லீடர் நான் எங்கேயும் போகலை அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு ரொம்ப க்யூரியஸாக இருக்குது, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஹீரோ சரி கேளுமா அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் வந்து இருந்த உலகத்தில் என்னை வந்து மீட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆனால் நம்ம ஹீரோ வந்து மீட் பண்ணியிருக்கலாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீங்கள் என்னை மீட் பண்ணும்போது அந்த உலகத்தில் நான் ஹாப்பியாக இருந்தேனா அப்படின்னு கேட்கும்போது நம்மளோட ஹீரோ வந்து அங்கே நம்மளோட சிஓ கூட எடுத்த ஃபோட்டோ பார்த்துட்ருக்காங்க. ஆனால் ஹீரோ வந்து எந்த ஒரு பதில் சொல்லாமல் ஃபோன் அப்படியே வந்து கட் பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு லேடி வந்து ரோட்டில் வந்து தனியாக நடந்து போயிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, யாரோ பின்னாடி ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்குது. அங்கே நிற்கிறது வேறு யாரும் இல்லை, நம்மளோட டாக்டர் தான் நின்றுட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த லேடியை வந்து அடித்து அப்படியே கிட்னாப் பண்ணி ஒரு குடோன் மாதிரி இருக்கிறதுக்கு வந்து தூக்கிட்டு போயிருக்காங்க. இப்போது ஒரு பழைய ஃப்ளாஷ்பேக் மாதிரி காமிக்கிறாங்க. ஒரு பையன் வந்து ஒரு சின்ன பையன் அங்கே நின்றுட்டு இருக்கும்போது ஒரு பாட்டி மாதிரி இருக்காங்க. அவங்க ரூமுக்குள்ளே வந்து அவங்களுக்கு கை கால்லாம் நடுங்கி ஒரு மாதிரி ஷிவர் ஆகிக்கிட்டு இருக்கும்போது அந்த பையன் பயந்து வெளியில் வர்றான். அப்போது அவங்களுக்கு பின்னாடி இருந்து யாரோ ஒரு செயின் மாதிரி மாட்டி விட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்மளோட ப்ரெசென்ட்டில் நம்மளோட டாக்டர் வந்து அவங்கள பார்த்துட்டு, இங்கே பாருங்களேன், நீங்கள் எதுவும் என்ன தப்பாக நினச்சிட்டு இருக்காதீங்க, உங்களுக்கு எப்போவுமே இவ்வளோ வலியோடு நீங்கள் எப்படி இந்த உலகத்தில் வாழ போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க சுத்தியல் அடித்து தலையிலே வந்து சத்துன்னு அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த லேடி வந்து அங்கேயே இறந்து போயிடுவாங்க. நம்மளோட டாக்டர் ஃபேஸ் ஃபுல்லாக ரத்தமாக தான் இருக்கும். அவர் ரத்தத்தை எல்லாம் தொடச்சி விட்டுட்டு,
நீங்கள் எதுவும் வருத்தப்படாதீங்க, நான் கொலை பண்ணுறதுல ஃபஸ்ட் ஆள் ஒன்றும் நீங்கள் இல்லை, அதே மாதிரி கடைசி ஆளும் நீங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த டாக்டர் கொஞ்சம் சைக்கோவாக தான் இருப்பாருங்க போல். இவ்வளோ நேரம் அவங்கள அடிக்கும்போது அந்த சத்தத்தை எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணி யாருக்கோ சென்ட் பண்ணி வச்சுட்ருக்குறாங்க. இப்போ நம்மளோட ஹீரோ அவங்களோட டீம் மெம்பர் சீஃப் ஆஃபீஸர் எல்லாருக்கிட்டையும் உட்காந்துட்டு இந்த கேஸ் பற்றி ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த கில்லர் வந்து ஃபஸ்ட்டு கொலை பண்ணது வந்து 2008, அதான் நம்ம ஹீரோயினோட அப்பாவை. அவரை கொலை பண்ணுறதுக்கு அந்த கில்லருக்கு வந்து எந்த ஒரு மோட்டிவுமே கிடையாது. ஆனால் அடுத்த கொலை 2013 நடந்திருக்கு. அதுக்கப்புறம் 2017. இது வரைக்கும் மொத்தமாக 6 பேரை கொலை பண்ணியிருக்காங்க. கடைசியாக நம்ம ஹீரோயினோட ஸ்டெப் மதரோட சேர்த்து 7 பேரை வந்து கொலை பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்க வேலை பார்க்குற இடமும் சரி, இவங்களோட ஏஜும் சரி, ஒருத்தவங்களுக்கு இன்னொருத்தவங்களுக்கு எந்த ஒரு சம்மந்தமே இல்லை. அவன் ஏதோ ஒரு மோட்டிவ்காக தான் கொலை பண்ணுறா, அதை நம்ம சீக்கிரமாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ நம்மளோட ஹீரோ என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கில்லர் வந்து கண்டிப்பாக இங்கே ஸ்கூலில் படித்த ஒரு பையனாக இருக்க மாட்டான், ஃபாரின் ஸ்கூல்லையோ இல்லை வேறு எங்கேயோ படித்த ஒரு பையனாக தான் இருப்பான். ஹை ஸ்கூல் படிக்கும்போது சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் ரிலேட்டடாக தான் இவன் வந்து படிச்சுட்டு இருந்திருக்கணும். அது மாதிரி இவனுக்கு வந்து ஒரு ரேரான டிசீஸ்லாம் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து அவர் கெஸ் பண்ணதை வந்து கரெக்டாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஒரு லேடி வந்து வந்திருக்காங்க. யாருன்னா அந்த 5வது, அதான் நம்ம சியோக்கு வந்து இறந்து போகும்போது அந்த ஒரு டெட் பாடி இருந்திருக்குமா, அவங்களோட பொண்ணு தான் வந்திருக்காங்க. இப்போ நம்மளோட ஹீரோ அவங்கக்கிட்ட போயிட்டு அவங்களோட அந்த லேடியோட பிலாங்கிங்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு இருக்கும்போது அந்த லேடி வந்து கேட்குறாங்க, என்னோட அம்மாவோட டெட் பாடி நீங்கள் கண்டுபிடிக்கலையா அப்படின்னு கேட்டுட்டு அந்த பிலாங்கிங்ஸ் எல்லாமே செக் பண்ணும்போது அங்கே வந்து ஒரு மாத்திரை இருக்கிறத வந்து நம்ம ஹீரோ பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு இந்த மாத்திரையை வந்து உங்கள் அம்மாவா சாப்பிடுவாங்க அப்படின்னு கேட்டதுக்கு அந்த பொண்ணு, ஆமாம் சார், எங்கள் அம்மாவுக்கு வந்து ஒரு பேனிக் டிஸார்டர் இருக்குது, அதுக்காக இந்த மாத்திரையை வந்து சாப்பிடுவாங்க, தூங்க போகிறதுக்கு முன்னாடி எப்பவுமே சாப்பிட்றதுனால பேக்லேயே தான் சார் வச்சுட்ருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஹீரோ வந்து அதை வாங்கி வச்சுக்கிட்டு அப்போ தான் அவருக்கும் தெரியுது, அந்த கழுத்தில் தழும்பு இருக்கிற பொண்ணு வந்து மாத்திரை சாப்பிட்டுட்ருப்பாங்கல்ல. அதை யோசித்து பார்த்துட்டு இன்னொரு ஆஃபீஸர்கிட்ட இந்த மாத்திரையை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு கொடுத்து விட்ருக்காங்க. இங்கே நம்மளோட ஹீரோயின் வந்து டாக்டரை தான் மீட் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. வந்ததுமே என்ன டாக்டர் யாருமே இன்றைக்கி வரல போல் அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் இன்றைக்கி எனக்கு எந்த பேஷண்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நார்மலாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்மளோட ஹீரோக்கு வந்து ஒரு ஆஃபீஸர் கால் பண்ணி என்ன இன்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா, சார் அந்த இறந்து போன எல்லாருக்குமே ஒரே ஒரு கனெக்ஷன் தான் இருக்குது, நீங்கள் கொடுத்த அந்த மாத்திரையை செக் பண்ணி பார்க்கும்போது அது வந்து சைக்காலஜிக்காக யூஸ் பண்ணுற ஒரு ட்ரக்ஸ் தான். அந்த மாத்திரையும் சரி, அந்த லேடிஸ் எல்லாருமே ஒரே ஒருத்தவங்ககிட்ட தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்களோட நேம் சொல்லிவிட்டு நம்ம டாக்டரோட பேரை தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி அவர் சயின்ஸ் ஸ்கூலில் தான் சார் படிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லவும் ஹீரோ வந்து கிளம்பி போய் கேட்டிருக்காங்க. இப்போ நம்மளோட ஹீரோயின் வந்துட்டு, நான் வந்து என்னோடய அப்பாவை கொலை பண்ணவங்கள பழி வாங்குறதுக்காக தான் இத்தனை வருஷமாக உயிரோடு இருந்துகிட்டு இருந்தேன், ஆனால் அவங்கள நான் கண்டுபிடிக்கவே முடியல, நான் எத்தனை டைம் ட்ரை பண்ணியும் என்னால் கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோவமாக பேசிகிட்டு இருக்கும்போது நம்மளோட டாக்டர், சரி அன்றைக்கி கொலை நடந்த அன்னைக்கு பற்றி பேசலாம், அன்றைக்கி நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நம்ம ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, அன்றைக்கி என்ன ஸ்கூல் விட்டு புக் ஸ்டோருக்கு போகலான்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் பஸ் ஸ்டாண்ட் கிட்டே வரும்போதே பயங்கரமாக மழை பெய்ய ஆரம்பிக்கவும் என்கிட்ட கொடையும் இல்லை, அதனால் புக் ஸ்டோர் போகாமல் நேராக வீட்டுக்கே போயிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு டாக்டர் வந்து, இல்லையே அன்றைக்கி நீ லேட்டாக தானே வந்த, நீ வந்து வர்றதுக்கு முன்னாடி அந்த கில்லர் வந்து உன்னோட வீட்டில் தான் உன்னை கொல்றதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பான், உங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் நீ வருவேன்னு வெயிட் பண்ணுனா அந்த டயத்தில் டூனோட அப்பா வந்து மொத்தம் எல்லாத்தையுமே கொலாப்ஸ் பண்ணிட்டான், நீ தேடிக்கிட்டு இருக்க அந்த கில்லர் நான் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே ஹீரோயின் ஷாக் ரியாக்ஷன்லேயே இருக்கும்போது எல்லாருமே வந்து ஒரு பக்கம் மக்களை காப்பாற்றலாமா, இன்னொரு பக்கம் மக்களை வந்து கஷ்டப்படுத்தலாமான்னு நினச்சிட்டு இருப்பாங்க. நான் செலக்ட் பண்ண பாதை வந்து மக்களை கஷ்டப்படுத்தணுன்றது, நீ தேடிக்கிட்டு இருக்க அந்த கில்லர் வந்து நான் தான் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்மளோட ஹீரோ என்ன பண்ணுறாங்கன்னா, ஏதோ ஒரு டிஎன்ஏ ரிப்போர்ட் வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. அங்கே இருக்கிற லேடியும் வந்து டிஎன்ஏ ரிப்போர்ட் வந்துருச்சு சார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, நீங்கள் கொடுத்துருந்தீங்க பார்த்தீங்களா, அது வந்து பாசிட்டிவ்னு வந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவர் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, நம்மளோட அந்த டூனோட கழுத்துலேருந்து அந்த ரத்தக்கரை கொஞ்சம் இருந்திருக்கும், ஒரு நெயில் மாதிரி வேற கிடச்சிருக்கும். அந்த நெயிலையும் நம்மளோட டாக்டர் வந்து அந்த ஊதுபத்தி ஏற்றி வைக்கும்போது அவங்க அந்த ஊதுபத்தியும் எடுத்துகிட்டு வந்து தான் இங்கே டெஸ்ட்டுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ 2 இதுவுமே வந்து மேட்ச்சில் தான் வந்திருக்கு சார், அந்த கழுத்தில் இருக்கிற தடமும் இந்த ஊதுபத்தியில் இருக்க அந்த கைரேகை மேட்ச் ஆகுது சார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோ பார்த்துட்டு இருக்கும்போது, அது மாதிரி நீங்கள் ஒரு நெயில் வந்து கொடுத்தீங்கல்ல சார், அந்த நெயிலில் வந்து ஒரு ட்ரக்ஸ் இருந்துச்சு, அது பார்க்குறதுக்கு வந்து ஹங்டிங்டான்னு ஒரு டிசீஸ் இருக்கிறவங்க யூஸ் பண்ணுற அந்த டேப்லெட்டோட ட்ரக்ஸு சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹீரோக்கு நல்லாவே தெரிஞ்சது இந்த டாக்டர் தான் வந்து கொலகாரன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வேகமாக டாக்டருக்கு தான் தேடி அவர் போய்கிட்டு இருக்கும்போது ஹீரோயினுக்கு வந்து கால் பண்ணி சொல்கிறாங்க, இங்கே பாரு நீ டாக்டரை நம்பாத, டாக்டர் தான் கொலகாரன் அப்படின்னு சொல்லும்போது அங்கே ஆப்போசிட்டில் பேசுகிறது வேறு யாருமே இல்லை, டாக்டர் தான். ஓ நீ என்னை கண்டுபிடிச்சிட்டியா, இவ்வளோ லேட்டாக கண்டுபிடிக்கிறியேப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. இப்போ டாக்டரோட அந்த கிளினிக் வந்து பார்க்கும்போது டாக்டர் வந்து அங்கே இல்லை. இப்போ
இப்போ டாக்டரோட அந்த காரை வந்து ட்ரேஸ் பண்ணி போனால் அவர் வந்து ஏதோ ஒரு மியூசியமில் வந்து இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம ஹீரோ வந்து கரெக்டாக அந்த இடத்துக்கு போய் தேடி பார்க்குறாங்க. ஆனால் நம்ம ஹீரோ வந்து எந்த பக்கம் நிற்கிறாங்களோ அதுக்கு கொஞ்சம் தள்ளி தான் டாக்டர் நிற்பாங்க. ஆனால் ஹீரோ வந்து அவரை பார்த்துட்டு இருக்கவே மாட்டாங்க. இப்போ ரொம்ப நேரம் சுற்றி முடிச்சு ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கும்போது இப்போ கரெக்டாக டாக்டரே நம்மளோட ஹீரோ வந்து பார்த்துடுறாங்க. நம்ம ஹீரோ அவங்க பார்த்ததுமே என்ன சொல்கிறாங்கன்னா, சியோக் எங்கே அப்படின்னு வந்து தான் கேட்குறாங்க. டாக்டர் அவரோட 2 கையும் தூக்கிட்டு, நான் சரண்டர் ஆகிட்டேன்ப்பா, நீ சொல்கிற மாதிரி நான் தான் எல்லாரையும் கொலை பண்ணேன், இப்போவும் கொலை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறதோடையே இந்த ட்ராமாவோட பார்ட் 9 வந்து ஓவர் ஆகுது. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றதை நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த ட்ராமா உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுருங்க. நெக்ஸ்ட் எபிசோடில் சீக்கிரமாக மீட் பண்ணிடலாம்.